கந்தசாமி, அவள் சொன்ன மாதிரி படித்து டீச்சர் ஆகிட்டா, நீ இன்னும் பைலட் ஆகலை. பார்த்து டீல் பண்ண. டீலிங்கை மட்டும் பாரு. எக்ஸ்கியூஸ் மீ, ஒரு நிமிஷம். என்ன தெரியல? தெரியல. நான் தான் கந்தசாமி. எங்க நாங்கள் 2 பேரும் கொஞ்சம் பர்சனல் விஷயமா பேசணும். நீங்கள் அதர் பர்சன் தானே, கொஞ்சம் தள்ளி நிற்கலாம்ல ப்ளீஸ். எந்த கந்தசாமி? என்ன சுப்பு நீதான் என்ன பைலட்டாக சொன்னீங்க? அப்ப நீ பைலட்டா? எவ்வளவோ ட்ரை பண்ணு, கடைசியில் ஜீப் டிரைவராக ஆக முடிஞ்சுச்சு. டீச்சர் நீங்க வாங்க போலாம். ஏங்க இப்போ தானே ஆரம்பிச்சிருக்கோம். எரியலத்தில் எண்ணெயை ஊற்றுங்க, இப்படி தண்ணி ஊற்றி அணைச்சிடாதீங்க. நீ நினைக்கிற ஆள் நான் கிடையாது. ஆள் தெரியாம அலைஞ்சிட்டு இருக்காத. போ பாப்பலாம்.